சாண்டல்வுட் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு நம் நெஞ்சை நொறுக்கும், நம் மனதில் மாறாத சோக வடுவை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். உலகின் மிக லேசான நில அடுக்குகளை கொண்ட மண்டலங்களில் துருக்கியும் ஒன்று. இந்த மண்டலங்களில் நில அதிர்வு ஏற்பட்டால் அது பலத்த சேதத்தை ஏற்படுத்தும். இப்படித்தான் 1939 ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சுமார் 35,000 பேரை பலி கொண்டது. அப்படி ஒரு சோகம்தான் கடந்த 6ஆம் தேதி அதிகாலை துருக்கியே தூங்கிக் கொண்டிருந்த அந்த வேளையில் திடீரென கட்டிடங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சரிந்து விழுந்தன. என்ன நடக்கிறது என்று சுதாரிப்பதற்கு முன்பே அடுத்தடுத்த நிலநடுக்கம். தூக்கத்திலேயே எண்ணற்ற உயிர்கள் பலியாயின. இது நடந்து பல மணி நேரம் கடந்துதான் அண்டை நாட்டு மீட்பு படையினர் துருக்கி செல்ல முடிந்தது. இந்தியா, ரஷ்யா, அமெரிக்கா, பிரிட்டன் நாட்டு மீட்பு குழுவும் துருக்கி வீரர்களுடன் இணைந்து தற்போது மீட்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். இடிபாடுகளை தோண்ட பிணக்குவியல்கள். ஒவ்வொரு 10 நிமிடத்திற்கும் ஒரு சடலம் கிடைப்பதாக துருக்கி செய்தி நிறுவனம் தெரிவிக்கின்றது. தற்போது வரை சுமார் 24,000 பேர் இறந்திருப்பதாக செய்தி வருகிறது. அநேகமாக இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது இதைவிட கண்டிப்பாக அதிகரித்திருக்கும். ஆண்டவா, இது என்ன சோதனை! துருக்கியின் கக்ராமன் மாராஸ் பகுதியில் ஒரு வீடு இடிந்து கிடந்தது. அதில் ஒருவர் இடிபாடுகளில் சிக்கி இறந்த தன் மகளின் கையை பிடித்து கொண்டே மீட்பு படையினருக்காக காத்திருந்தார். அவரை புகைப்படம் எடுத்த நபர் அவர் அருகில் சென்று அவரிடம் பேச்சு கொடுத்தார். அப்போது அவர் கூறியதுதான் நம் நெஞ்சை பிளக்கச் செய்கிறது. அவர் பெயர் கன்சர். அவர் தனது 15 வயது மகளை தூங்க வைத்து கொண்டு வெளியே வந்திருக்கிறார். அவர் வெளியே வரவும் வீடு இடிந்து விழுந்து விட்டது. இடுபாடுகளில் தன் மகளை கண்டறிந்து கையை பிடித்திருக்கிறார். அவர் மகள், அப்பா, என்னை விட்டு சென்று விடாதீர்கள் என்று கூறியிருக்கிறார். மகளின் மீது மொத்த காங்கிரீட் சுவரும் கிடக்க அந்த தந்தையால் எதுவுமே செய்ய முடியாமல் மகளின் கையை விடாமல் பற்றி கொண்டு இருக்கிறார். சில நிமிடங்களில் மகளும் இறந்து விடுகிறாள். தகப்பனின் மனநிலையை யோசித்து பாருங்கள். பற்றிய கையை விடாமல் அங்கேயே காத்திருக்கிறார். ஆண்டவா, இது என்ன சோதனை! சிரியாவில் ஜாண்டாரிஸ் நகரில் வசித்து வந்த நாசர் அல்வக்கா வீடும் இடிந்து விழுந்தது. அவரும் இடிபாடுகளில் மாட்டிக்கொண்டார். முதலில் அவரை மீட்டனர். அவர் சொன்னதின் பேரில் அவரது 6 குழந்தைகளை இடிபாடுகளில் தேடினர். ஒவ்வொரு குழந்தையும் மீட்கும் போதும் தந்தை ஓடி ஓடி போய் பார்க்கிறார். முதல் 3 குழந்தையுமே சடலமாக மீட்கப்படுகிறது. பாவம் அவர். கடவுளே, என் குழந்தைகளில் ஒன்றையாவது உயிரோடு கொடு என்று கதறி அழுதது. அனைவரது கண்ணிலும் கண்ணீரை வரச் செய்தது. கடைசியில் 6 குழந்தைகளுமே சடலமாகத்தான் மீட்கப்பட்டது. கடவுளே, இது என்ன சோதனை! சிரியாவில் துருக்கி எல்கை அருகில் உள்ள நகரில் ஒரு கர்ப்பிணி பெண் இடிபாடுகளில் சிக்கிக்கொள்ள அந்த இடிபாடுகளுக்கு இடையில் பிறந்த பச்சிளம் குழந்தை மீட்கப்பட்டது. தாயும் தந்தையும் இறந்து விட்டனர். குழந்தை மட்டும் நலமுடன் இருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். மருத்துவர் ஒருவரின் மனைவி குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்ததாக கூறுகிறார்கள். இந்த சோகத்தில் இந்தியாவும் இராணுவ மருத்துவர்கள், செவிலியர்கள் என்று 100க்கும் மேற்பட்டவரை அனுப்பி மீட்பு பணியில் ஈடுபடுத்தியுள்ளார்கள். துருக்கியில் நிலநடுக்கம் வரும் என்று கணித்த அதே விஞ்ஞானி இந்தியாவுக்கும் நிலநடுக்கம் வரும் என்று கூறியிருப்பதாக செய்தி படிக்கும்போது நமக்கும் சிறு நடுக்கம் வரத்தான் செய்கிறது. இயற்கையை எதிர்க்க எவராலும் முடியாது. இறைவா, உன்னை மட்டுமே நம்பியுள்ள மக்களை காப்பாற்றும்.